ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ராக்கி பேசுறேன். இன்னைக்கு இந்த வீடியோவோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போமா. முதலாம் ராஜராஜ சோழன் பார்த்தீங்கன்னா கிபி 957 முதல் 973 வரையும் ஆட்சி செஞ்ச சுந்தர சோழனுக்கும் வானவன் மாதேவிக்கும் பிறந்த ரெண்டாவது குழந்தை தான் பாத்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழன். இவரோட இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா அருள்மொழிவர்மன். இதுதான் இவரோட இயற்பெயர். இவர் ஆட்சிக்கு 3 ஆண்டு கழிச்சுதான் எல்லாரும் இவரை ராஜராஜ சோழன் கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இவர் பாத்தீங்கன்னா 30 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவங்க அப்பா இறந்த பிறகு 15 வருஷம் கழிச்சுதான் இவருக்கு அந்த அரச பட்டமே கிடைச்சது. அதாவது ஆட்சி பொறுப்புக்கு உள்ளார வந்தாரு. அதுவரையும் பாத்தீங்கன்னா உத்தம சோழன் தான் ஆட்சி பொறுப்பை பார்த்துக்கிட்டு இருந்தாரு, ஆட்சியில இருந்தாரு. அவர் இறந்த பிறகுதான் ராஜராஜ சோழன் அந்த ஆட்சி பொறுப்பை எடுத்து ஒரு ராஜாவா வந்தாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு இவர் ஆட்சிக்கு வந்த காலம் பாத்தீங்கன்னா கிபி 985 தான் இவர் ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு 3 வருஷம் கழிச்சு 988 தான் இவருக்கு ராஜராஜ சோழன் எல்லாரும் மக்களால இவர் கூப்பிடப்படுறாரு. இவரோட ஆட்சி காலம் தான் அந்த நாட்டுக்கு பொற்காலம்னு சொல்லப்படுது. இவரோட ஆட்சி காலம் தான் அந்த நாட்டை ஒரு செல்வ செழிப்பாகவும் வச்சிருந்ததுன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ராஜராஜ சோழன் அவர் தான் அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலு, பெரியுடையார் கோயில் அதையெல்லாம் இவர் தான் கட்டினாரு. 25 ஆண்டு ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் ஒரு பெரியுடையார் கோயில், அதாவது சிவனுக்கு ஒரு கோயில் கட்டணும், ஒரு பெரிய கோயில் ஒண்ணு கட்டணும் அப்படின்னு அவருக்கு தோணுது. அப்ப கட்டப்பட்டதுதான் பாத்தீங்கன்னா அந்த தஞ்சை பெரிய கோயில். இது பாத்தீங்கன்னா சுமார் 6 வருஷம் உழைப்பு தான் இந்த தஞ்சை பெரிய கோயில். 6 வருஷமா கஷ்டப்பட்டு கட்டினதான் இந்த தஞ்சை பெரிய கோயில். இப்ப வரையும் இப்ப இருக்கிற சயின்டிஸ்ட்னால இது எப்படி கட்டப்பட்டது, எப்பறம் இவ்வளவு பெரிய கல்லை கொண்டு போய் அங்க வச்சாங்க, எப்பறம் ஒத்த கல்ல இந்த சிலையை செதுக்குனாங்க, இவ்வளவு வருஷம் கழிச்சு எப்படி இது இப்படி தாங்கி நிக்குது, வெறும் சுண்ணாம்பை வச்சு ஒட்டி எப்படி இவ்வளவு வலிமையை தாங்கி இப்படி நிக்குது, இதோட நிழல் ஏன் தரையில பட மாட்டேங்குது அப்படின்னு பிச்சுக்கிட்டு தேடுற அளவுக்கு அவ்வளோ அதாவது அவ்வளோ அறிவியல அந்த கோயில் புதைச்சு வச்சிருக்குங்க. அப்படி நுணுக்கமா கட்டியிருக்காரு நம்ம ராஜராஜ சோழன். இப்ப வரையும் வெளிநாட்டுக்காரங்களும் இந்த சயின்டிஸ்டுகளும் மண்டையை பிச்சுக்கிறாங்க. ஏன் தெரியுங்களா? அங்கிருந்து அந்த கோயில் கட்டப்பட்ட கல் அந்த சுத்தி இருக்கிற எந்த ஊர்ல இருந்து எடுத்துட்டு வரலையாமா. அப்பயே வெளிநாட்டுல இருந்து கடல்ல கப்பல் மூலியமா கொண்டு அங்கிருந்து துறைமுகத்துல இருந்து, அதாவது பெரிய பெரிய யானைகளை வச்சு அந்த கல்லையில இழுத்துட்டு இங்க இந்த தஞ்சாவூர்ல கொண்டு இந்த கோயிலை இந்த தஞ்சாவூர்ல கொண்டு அந்த கல்லை வச்சு கோயிலை கட்டியிருக்காங்க. அப்பயே வெளிநாட்டுல இருந்து அந்த கல்லையெல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னா பாத்தீங்களே, அவ்வளவு பெரிய கல்லு, ராட்சச கல்லுகளை எப்படி கொண்டு வந்திருப்பாங்க. எத்தனாயிரம் யானைகளை யூஸ் பண்ணிருப்பாங்க, எத்தனாயிரம் குதிரைகளை யூஸ் பண்ணிருப்பாங்க பாத்துங்க. கப்பல்ல கொண்டு வந்திருக்காங்க. அப்பயே வெளிநாட்டுல இருந்து கப்பல்ல கொண்டு வந்திருக்காங்க. அந்த கல்லையெல்லாம் கொண்டு அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அப்படி ஒரு கட்டுமானங்க அந்த கோயிலோட கட்டுமானம். வெறும் அதாவது சுண்ணாம்பை மட்டுமே வச்சு அந்த கோயிலை ஒட்டியிருக்காங்கன்னா பாத்தீங்களா, சிமெண்ட்லாம் இல்லைங்க, வெறும் சுண்ணாம்பை வச்சு அந்த கோயில அந்த கல்லு ஒரு அந்த கேப்புக்கு சுண்ணாம்பை வச்சு அடைச்சு ஒட்டி இருக்காங்க, அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அந்த சுண்ணாம்போட வலிமையே இதுவரையும் 1000 வருஷம் தாண்டிருச்சுங்க. அதாவது 2010லயே இது 1000 வருஷம் ஆயிருச்சு. 1000 வருஷம் தாண்டியும் இன்னும் இந்த கோயில் நிலைச்சு நிக்குதுன்னா அதுக்கு அந்த கட்டுமானம் தாங்க காரணம். இன்னும் வரையும் பாத்தீங்கன்னா எல்லாரும் பிச்சுக்கிட்டு திணறாங்க. எப்படி அந்த கோபுரத்து மேல இவ்வளவு பெரிய கல்லை கொண்டு போய் வச்சாங்க, இந்த லிங்கத்தை இந்த நந்தி சிலையை எப்படி ஒரே கல்ல செதுக்குனாங்க அப்படின்ட்டு எல்லாரையும் பிச்சுட்டு மண்டையை பிச்சுட்டு தேடுறாங்க. என்னதான் எப்படிதான் இப்படி கட்டினாங்க அப்படின்னு சொல்லி எல்லா சயின்டிஸ்ட்லாம் அப்படியே பார்த்துட்டு வாயை பொழந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கட்டுமானம் இருக்குங்க. அதுல சூப்பரா அந்த கோயிலை கட்டியிருப்பாங்க பாருங்க. அந்த கட்டுமான கலை இருக்கு பாத்தீங்களா, வேற லெவல்ல இருக்குங்க அந்த தஞ்சாவூர் கோயிலோட கட்டுமான கலை. இதை கட்டினது நம்ம ராஜராஜ சோழன். இவரு தான் இந்த கோயிலை கட்டினாரு. அப்பயே அந்த காலத்திலேயே இந்த இவ்வளவு பெரிய கோயிலை கட்டியிருக்காரு. அதாவது ஒரு அறிவியல் அடக்கத்தோட இந்த கோயிலை கட்டியிருக்காருன்னா பாத்தீங்களேன், என்ன ஒரு அறிவியல் இருக்கும். இந்த நிழல் எந்த சைடும் பாத்தீங்கன்னா இந்த தரையிலேயே படாது. அவ்வளவு அறிவியல இந்த கோயில் அடக்கி வச்சிருக்குங்க. அப்படி கட்டியிருக்காங்க ராஜராஜ சோழன். அப்பயே பெரிய ஒரு சயின்ஸ் மூளைங்க அவருக்கு. அப்பயே
இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா அவரோட வாள் பார்த்தீங்கன்னா, அதாவது வைர வைடூரியங்களால பதிக்கப்பட்ட கல்களால் ஆனதுதான் அவரோட வாள்னு சொல்றாங்க. அந்த வாளுக்கு வந்து பல கோடி ரூபா, பல கோடிக்கு போகும், விலை மதிப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வாளையும் கூட இன்னமும் தேடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவரோட வரலாற்று பெருமையில பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். அதாவது இப்ப இருக்க கட்டுமானத்தை வச்சு குறைஞ்சது 100 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி ஒரு கோயிலை வடிவமைக்கணும்னா குறைஞ்சது 100 வருஷம் ஆகும்னு வந்து சொல்லப்படுது. ஆனா அப்பயே வந்து 6 வருஷத்துல, வெறும் 6 வருஷத்துல அவ்வளவு பெரிய கோயிலை கட்டி முடிச்சிருக்காருன்னா பாத்தீங்களேன், எப்படி ஒரு அறிவியல் மூலையை வச்சிருக்காருன்னு அவரு. அந்த அளவுக்கு நுட்பமானவருங்க அவரு. இந்த கும்பாபிஷேகங்கிற திட்டத்தை கொண்டு வந்ததே பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் தான். எதுக்காக இந்த கும்பாபிஷேகங்கிறத கொண்டு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, மேல கலசத்துல வந்து தானியங்களை வந்து வச்சிருப்பாங்க. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நாட்டுல வந்து பெரிய வெள்ளம் வந்தாலோ இல்ல பெரிய மழை வந்து எல்லாத்தையும் வெள்ளமா வந்து அடிச்சுட்டு போனாலோ அந்த தானியங்கள்லாம் அழிஞ்சு போயிடும். அப்படி அழிஞ்சு போகாம இருக்கிறதுக்கோசரம் அந்த தானியத்துல எல்லா தானியத்தோட விதையும் வந்து கலசத்துல வந்து பாதுகாப்பா, அதாவது உயரமான ஒரு கலசத்துல வச்சு பாதுகாப்பா வந்து சேமிக்கப்படும். அப்படி அந்த வெள்ளம் வந்து அந்த எல்லா தானியம் அழிஞ்சிரும்ல, அப்ப வந்து அந்த கலசத்துல இருந்து எடுத்து தானியத்தை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். மறுபடியும் அந்த தானியம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிடும் பாத்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து விவசாயம் பண்ணி திரும்ப எடுத்துக்கலாமா, அதுக்கோசரம் தான் வந்து கலசத்துல வந்து தானியத்தை வச்சு பாதுகாத்தாரு. வேற ஒரு மன்னர்களால வந்து சூறையாடப்பட்டாலோ அப்ப வந்து நம்ம வந்து மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்கோசரம் அதாவது தங்கத்தையும் வைர வைடூரியங்களையும் வந்து கோயில் கருவறை கீழே வந்து வச்சாரு. அது வந்து அந்த சூறையாட வரவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு தான் நினைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா எல்லாமே அழிஞ்சிரும், அதாவது இவங்க கிட்ட எதுவுமே இல்லை, இவங்க வந்து பசி பஞ்சத்திலே எல்லாரும் அழிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டிக்கு அந்த கோயில் கருவறை கரையில வந்து ஒளிச்சு வச்சாங்க பார்த்தீங்களா அந்த வைர வைடூரியங்கள, அதை எடுத்து உபயோகப்படுத்தி திரும்ப விவசாயம் பண்றக்கோ இல்ல ஏதாச்சும் ஒரு இது அந்த அழிச்சிட்டு போயிருப்பாங்க. உள்ளார ஒரு நாட்டு மண்ணை உள்ளார வந்து அந்த நாட்டை சூறையாடுறனா எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா அழிச்சிட்டு போயிருவான். அதனால வந்து அப்படி அழிக்கப்பட்ட எல்லாத்தையும் வந்து திரும்ப வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த தங்க வைரத்தையில வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்காக தான் வந்து கோயில் கருவறை கீழே வந்து தங்கத்தையும் வைர வைடூரியத்தையும் வந்து ராஜராஜ சோழன் வந்து அப்பயே பாதுகாத்தாருங்க. இந்த மாதிரி தான், இதுக்காக தான் வந்து கும்பாபிஷேகம் வந்து ஒன்று நடத்தினாரு. அதாவது மேல இருக்கிற அந்த தானியம் வந்து பாத்தீங்கன்னா, தானியம் வந்து ஒரு கொஞ்ச நாள்ல வந்து புழு பூச்சி வந்து ஒரு அழுகின நிலைக்கு போயிடும். அப்ப வந்து கும்பாபிஷேகங்கிற பேர்ல மேல இருக்க அந்த தானியத்தை வந்து எடுத்து கீழே கொட்டிட்டு புது தானியத்தை அதுக்குள்ளார வச்சு மறுபடியும் வந்து அந்த கலசத்தை மூடிடுவாங்க. இதுதான் வந்து கும்பாபிஷேகத்தோட டீட்டெயிலு. இப்படிதான் வந்து கும்பாபிஷேகம்னு ஒண்ணு நடத்தினாரு ராஜராஜ சோழன். இன்னைக்கு வந்து நம்ம ராஜராஜ சோழனோட வரலாறை பத்தி தான் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை வந்து பாக்குறேன். பாய் ஃப்ரம் பிரகே.